ISKCON is completed. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதுல 18 days கோர்ஸ்க்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். ஓகே, நிறைய பேர் வந்து ரிப்பீட்டர்ஸ் தான், அதனால அவங்களுக்கு தெரியும். யாரும் புதுசா வந்திருக்கணும், ஒன்னும் பயப்படுறதுக்கே ஒண்ணும் இல்லை. நீங்க இது வரைக்கும் தெரியாத தெரிஞ்சுன்னு வந்திருக்குனாலும் பரவாயில்ல, ஆனா அதை விட இன்னும் நிறைய படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இது. 18 daysல நம்ம வந்து எவ்வளவு பகவத்கீதா படிக்க முடியுமோ அவ்வளவு படிக்கலாம். ஓகே, நானும் எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு மேலே நம்ம நிறைய படிச்சுக்கலாம். சோ உங்களுக்கு ஏதாவது டவுட் எல்லாம் இருந்தா கூட நீங்க வந்து மெயில் எழுதி எல்லாம் that we will keep guiding you. ஓகே, இப்போ வந்து உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். நீங்க வந்து ISKCON மங்களூர் நடத்தும் 18 நாள் உள்ள நம்ம வந்து பகவத்கீதா எப்படி படிக்கலாம். இது அங்க உள்ள டிடி தான். ஃபர்ஸ்ட் அவளை சேவிச்சுட்டு கிருஷ்ணா ராதாவுக்கு சேவிச்சுட்டு நம்ம வந்து உள்ள போகலாம். ஓகே, எல்லாரும் ஒரு மியூட்லயே இருந்த எல்லாம் மியூட்ல வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் ஒரே ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு பிரணத்தி நான் எடுத்து விடுறேன். நாளையில இருந்து ஒருத்தரா படிப்பா. புதுசா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா நீ கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்களும் படிக்கணும்னு ஆர்வம் வந்துடும். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரேயர் முடிச்சுட்டோம். வந்து நாட்கள் இது வந்து தப்பா எடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பகவத்கீதாயின் 18 நாள்ல நம்ம வந்து எவ்வளவு புரிஞ்சுக்க முடியும் அது வந்து படிக்க போறோம். இன்னையில இருந்து ஆரம்பம். இப்ப இது வந்து முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். என்னது முதல் அத்தியாயம் என்னது? இப்ப நமக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா இருக்கணும். பகவத்கீதானா என்னது? அது வந்து மகாபாரதத்துல உள்ள ஒரு சின்ன ஒரு பகுதி தான். ஒரு 45 நிமிஷத்துல கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன அந்த ஒரு அறிவுரைகள் தான்
45 நிமிஷத்துக்கு சொன்னதை நம்ம வந்து 18 நாள் சாப்டரை பிரிச்சு நம்ம வந்து 18 நாளா படிக்க போறோம். அப்பவும் போராது, அந்த 18 நாள்லயும் நம்ம வந்து படிச்சு முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு டீப் மீனிங் இருக்கும், ஒரு வேர்டுக்கு ஒரு ஸ்லோகத்தை அவ்வளவு மீனிங் இருக்கும். ஓகே, ஆனா இப்ப நம்ம வந்து ட்ரை பண்ணணும், நம்ம நல்ல ஒரு கான்சென்ட்ரேஷனா பண்ணோம்னாக்கா நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கும். இப்ப குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். முதல்ல என்ன பண்றாரு அர்ஜுனன் வந்து 2 பேர் போர் புரியறதுக்கு இறங்கியாச்சு. அப்ப வந்து எல்லாம் உட்கார்ந்துண்டாச்சு, தேர்ல எல்லாம் உட்கார்ந்துண்டாச்சு. இப்ப அர்ஜுனன் இவர்கிட்ட சொல்றேன், கிருஷ்ணன் தான் தேர் ஓட்டுறாரு. ஓகே, அப்ப அவர்கிட்ட சொல்றேன், நீ வந்து முதல்ல எனக்கு போய் பார்க்கணும், என்ன நம்ம எதிரிகள் அணியில யாரு இருக்கா, நம்மளை எதிர்த்து சண்டை போடுறவா யாரு இருக்கா, எனக்கு பாக்குறதுக்கு விருப்பமா இருக்கு. அதனால நீ வந்து இந்த ரதத்தை வந்து அவ முன்னாடி கொண்டு போய் நிறுத்து அப்படிங்கிற. இவர் வேணும்னு என்ன பண்றாரு, வேணும்னு தாத்தா இருக்கிற இடம், குரு அவள்லாம் இருக்காளே அவ எல்லாரும், யாரு கிருபாச்சாரியார், இவர் துரோணாச்சாரியார், அவர் பீஷ்மர், இவ இருக்கிற இடமெல்லாம் அவங்க யார் எங்க கூடி இருக்காங்களோ அங்கேயே போய் நிறுத்துறாரு. ஏன்னா இதெல்லாம் பகவான் பண்றது எல்லாமே லீலைகள், அவர் பண்றது எல்லாமே நம்மளை டெஸ்ட் பண்றதுக்குன்னே நிறைய பண்ணுவார். அவர் வந்து அர்ஜுனனுக்கு எவ்வளவு வலிமை இருக்கு, மன வலிமை இருக்கு, இவாள எதிரணியில இருக்கா, கொல்லறதுக்கு ரெடியா இருப்பாளா, எதிர்த்து நிற்கிறதுக்கு ரெடியா இருப்பானான்னு பாக்குறதுக்கு வேணும்னே அந்த குதிரைகள் எல்லாம் எடுத்து அந்த ரதத்தை வந்து முன்னாடி நிறுத்துறாரு. எதிரணியில யாரு இருக்கா, இந்த தாத்தா, குரு, இவ ஃபுல் கசின்ஸ் எல்லாம், அந்த கௌரவார் வாழ்க்கையில ஹெல்ப் பண்றதுக்கு ராஜாமார்கள் எல்லாரும் இருக்காங்க. அதுலதான் வந்து இவருக்கு வந்து குழப்பம் வருது. சோ அந்த வந்து அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். பெருசா ஒன்னும் பகவத்கீதை ஆரம்பமே ஆகாது, ஆனா இன்னைக்கு குழப்பம், அவருக்கு என்னெல்லாம் குழப்பம் வருது அதை பத்தி பார்க்கிறோம். சோ குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல், இதுதான் இன்னைக்கு வந்து சாப்டர். இது வந்து நம்ம என்ன படிக்கிறோமோ இது எல்லாமே ஸ்ரீல பிரபுபாதர் எழுதினது, அவரோட அறிவுரை இதுலதான் நம்ம வந்து படிக்க போறோம். அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி, அவருக்கு அவரோட பெரிய பேரு, நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சமூகம், அவரோட இதுலதான் வந்து, அதனாலதான் அவருக்கு இவ்வளவு பிரேயர் சொன்னோமே, அதுல அவரோடும் பிரேயர் இருந்திருக்கு. நம்ம வந்து அவருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறோம். அவரை பத்தி ஒரு 4-5 ஸ்லைடு இருக்கு. அவர் எப்போ பிறந்தாரு, என்ன பண்ண, அது படிக்கணும் இல்லையா, அவர் ஆச்சாரியா, அவரை பத்தி நம்ம வந்து படிச்சுக்கலாம். 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி ஜன்மாஷ்டமி, ஒரே நிமிஷம் மறைக்கிறது, ஜன்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா ஃபேமிலி, பெங்காலின்னா தெரியும் இல்லையா, பெங்கால் அந்த இதுல கல்கட்டால அந்த லாங்குவேஜ் பேசுறாங்களே அது. சோ பெங்காலி காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபய் சரண் என்று அழைக்கப்பட்டார். இவரது பெற்றோர் ஸ்ரீமான் கௌர் மோகன் தேவ் மற்றும் ஸ்ரீமதி ரஜினி தேவ். ஸ்ரீமான் ஸ்ரீமதினா உங்களுக்கு தெரியும், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நம்ம சொல்றோம் அந்த மாதிரி. பேர் என்னது, மோகன். தேங்கிறது அவ சர்னை. கௌர் மோகன் வந்து அவ அப்பா பேரு. ஸ்ரீமதி ரஜினிங்கிறது அம்மா பேர். அவளுக்கு வந்து அபய் சரண் ஒரு குழந்தை பிறந்திருக்கார். இவர் பெற்றோர் இவ பேரு. அவர்கள் வைஷ்ணவர்கள். அடுத்தது யாரும் ஒன்னும் எழுதுற சாட்ல ஒண்ணு இப்ப யாரும் எழுதாது. ஐ ஃபீல் எனக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் கொடுக்கறோம்னு சொல்லிட்டு அது ஸ்டாப் ஆயிடுறேன். இது 1901ஆம் ஆண்டில் அபய் சரண் தனது 5 வயதில், அவருக்கு 5 வயது ஆகிவிட்டதப்போ, தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். அப்படின்னா என்னது, இங்க வந்து அப்போ அதெல்லாம் தான் நடந்துருந்தது. ரத யாத்திரை என்ன, பகவானோட சேவை பண்றது என்ன, அப்ப குழந்தைகள் என்ன பாக்குறது, அதுதான் பார்ப்போம். பஜனை பண்றதுனாக்க எங்க பார்த்தாலும் பஜனை நடக்கும், அதுகளும் விளையாடுறது எல்லாம் பஜனை, இந்த மாதிரிதான் இருக்கும். என்னோட சின்ன வயசு அப்படி எல்லாமே இருந்திருக்கோம் நாங்க. அப்பெல்லாம் இந்த சொப்பெல்லாம் ஒண்ணும் பெருசாலாம் டாய் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். என்ன இருக்கோ வீட்டு பொருளை வச்சு நம்ம அதை வச்சு அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்றா அதெல்லாம் பார்த்துதான் நம்ம அந்த விளையாட்டெல்லாம் விளையாடுவோம். இது இன்னும் அது பழைய காலம். அப்ப பூரி ஜெகநாத் அங்க வந்து எப்போ எல்லா வருஷமும் ரத யாத்திரை, நம்ம எப்பவுமே இப்பெல்லாம் இஸ்கான்ல பார்த்தா தெரியும், நிறைய பெரிய விழாவா கொண்டாடுவோம். சோ அதெல்லாம் நமக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வரும். சோ அந்த குழந்தை அதை பார்த்து என்னன்னாக்கா 5 வயசு ஆகும்போது 1901ஆம் ஆண்டு அவ அப்பாட்ட சொல்லி, எனக்கு வந்து ஒரு சின்ன குட்டி ரதம் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து அந்த கோவில் இழுக்கிறப்பல எனக்கும் இழுக்கணும், பெரிய ரதத்தெல்லாம் அந்த குழந்தையால இழுக்க முடியாது. அப்ப அவ அப்பா என்ன பண்றாரு, சரி குட்டியா ஒரு மரத்தால ஆன ஒரு சின்ன மினியேச்சரா ஒரு ரதத்தை பண்ணி கொடுத்தாரு. அதை வந்து அதை இழுத்துன்னு என்ன எல்லாம் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிட்டு எல்லா பசங்க கையில என்ன அந்த மத்தளம் இருக்கு, ஒருத்தர் கையில ஜாலரா இருக்கு. இந்த குழந்தை எல்லாம் இல்ல, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் 5-6 வயசு, அவெல்லாம் அதுதான் விளையாடிட்டு இருந்தாலும். சோ நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார்னா அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தார். அப்புறம் பெருசாகி ஒரு காலேஜ் கோயிங் பாய், ஒரு யங் பாய் அந்த பருவம் வந்தப்புறம் 1922 அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். அப்பெல்லாம் அப்படித்தானே, ஆன்லைன்லாம் கிடையாது இல்லையா, உட்காரம் இந்த மாதிரி யாராவது வந்திருக்காரு, சுவாமிஜி குருஜி வந்திருக்காருன்னா ஓஹோ அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த சொற்பொழிவை கேட்கறது போவான்.
எந்த தூரம் இருந்தாலும் போய் கேட்டுட்டு இருந்தான். அவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு அவள ஆன்மீகத்துல இருந்திருக்கா. நமக்கு ரொம்ப ஈஸி, எல்லாம் ஆன்லைன் டக்குன்னு போட்டா எல்லாம் வந்துடுறது. சோ நமக்கு இப்ப ரொம்ப ஈஸியா ஆயிடுது ஆன்மீகத்துல வரது. அதனாலதான் நீங்க எல்லாருமே வந்திருக்க, இன்னும் நிறைய பேர் வரணும், அதுதான் எனக்கு ஆசை. சோ 1922 கொஞ்சம் நல்ல வளர்ந்த பிள்ளை ஆயிட்டான் அவர். காலேஜ் எல்லாம் போயிட்டு கான்வென்ட்ல தான் படிச்சிருக்காரு, நல்ல இங்கிலீஷ் எல்லாம் தெரியும். ஆனா இவரோட இந்த சொற்பொழி எல்லாம் கேட்டுட்டு இவருக்கு ரொம்ப திருப்தியாகி இவர் வந்து நான் வந்து உங்களுக்கு சீடனா இருக்கேன், நீங்க என்னோட குருஜி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பக்தன் ஆயிட்டார். அப்புறம் அவர் வந்து இவர்கிட்ட வந்து அவரை வந்து இது சீடனா ஏத்துண்டு அவர் என்ன சொல்லியிருந்தார், இவர் அப்புறம் படிச்சு அப்புறம் வேலைக்கெல்லாம் போய் அவர் வந்து சொந்த பிசினஸ் எல்லாம் பண்ணினார். அந்த பணம் எல்லாம் கிடைக்கும் அதெல்லாம். ஆனா அவருக்கு என்ன அறிவுரை கொடுத்தார், பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944 பேக் டு காட் ஹெட் என்ற வெளியீட்டை தொடங்கினார். இது ஒரு இது மேகசின் மாதிரி, எவ்ரி வீக்லி மேகசின். இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு வெளிநாட்டுல இங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன்னா, வெளிநாட்டுல நான் பார்த்துட்டேன். அப்ப அது வந்து அந்த இது அவர் குருஜி என்ன சொன்னார், எப்பெல்லாம் உனக்கு வந்து பணம் கிடைக்கிறதோ, உன்னோட செலவு போக மிச்சம் இருக்குனாக்கா என்ன பண்ணும், நீ வந்து புத்தகம் வச்சிடு. புத்தகம் வச்சடிச்சா என்ன, நீ வரப்போற ஜெனரேஷன் படிச்சுட்டே இருப்பா. புத்தகம் பழசானாலும் என்ன, படிச்சுட்டே இருப்பா இல்லையா. எவ்வளவு பேர் படிக்கலாம், படிச்சு முடிச்சப்பறம் அந்த புத்தகம் அப்படியே இருக்கும். வேற ஏதாவது சாப்பிட பொருள்னாக்கா எல்லாத்தையும் இருந்து போயிடும், போட்டுக்கிற துணியா இருந்தாலும் கிழிஞ்சு போயிடும். புத்தகம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கிழியாது. யார் தம்பி சாட்ல என்ன போட்டா? ஹரே கிருஷ்ணா, பிரியா பாலாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது 7:30 மணி ஆயிடுத்து. இந்த இது போட்டுடுங்க, அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஓகே மாதாஜி. அப்புறம் என்னது, அவர் சரி வந்து குருஜி அப்படி சொல்லியிருக்காளேன்னு அவர் வந்து மேகசின்ல இப்ப அச்சிட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் சைத்தன்யா அப்புறம் அடுத்த என்ன கட்டளை விட்டார் அவர், கட்டளையும் இல்லை, நல்ல படிப்பு, நல்ல இன்டெலிஜென்டா இருக்கார் அவர், நல்ல படிப்பு படிச்சிருக்காரு, இங்கிலீஷ் எல்லாம் தெரியும். சரி ஒரு காரியம் பண்ணு, நம்ம ஊர்லதான் எல்லாருக்கும் கிருஷ்ணா கிருஷ்ணா எல்லாரையும் தெரியும், பக்தியும் பண்ணிட்டு இருக்கா, நீ ஒரு காரியம் பண்ணு, வெளியூர்ல போய் கிருஷ்ண பிரச்சாரம் பண்ணு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாம் சொல்லி. சைத்தன்ய மகாபிரபு, இந்த சைத்தன்ய மகாபிரபு தான் ஹரே கிருஷ்ண நாம ஜபமே சொல்லி கொடுத்தாரு இல்லையா, அதெல்லாம் நீ போயிட்டு பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு சைத்தன்யா அதெல்லாம் அதம் போட்டு சைத்தன்ய பகவானின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அபயாவை வலியுறுத்தினார். இப்போ அவர் போயிட்டு வெளியூர்ல போயிட்டு, சரி என்னோட குருஜி சொல்லியாச்சு, நான் போய் பண்றேன். ஆனா எப்ப போனார், ஒரு வயசு என்னது 70 வயசு எடுத்தப்போ வீட்டுக்கு வந்து உழைச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் இந்த குணம் அர்ப்பணம் பண்ணி, நான் போயிட்டு என்னோட இதை பாக்குறேன், குருஜி சொன்னா போல வெளியூர்ல போயிட்டு நான் பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பல், இது வந்து சரக்கு கப்பல், இட் இஸ் நாட் அ நார்மல் வெள்ளம் போறாப்பல, நம்ம மனுஷெல்லாம் போறாப்பல இருக்காது சீட் எல்லாம். மாதிரி நிறைய சாமானம் எல்லாம் கடத்தின்னு போனமே இருக்குது, இதர் ரோடுவேஸ் வந்து ரோடு வழியா இல்லாட்ட தண்ணி வழியா இல்ல ஆதாயம் வழியா தான் இதெல்லாம் கடத்த முடியலையா சாமானங்கள்லாம். அப்ப இது வந்து அந்த மாதிரி கப்பல், சரக்கு கப்பல். அப்ப அபையில இருந்து சுவாமி மறக்கிறது யாரு, எஸ் இதுல வந்து அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கா. அது வந்து எல்லாரும் வந்து இன்னைக்குதான் இவ்வளவு டீட்டெயில் கேட்டிருக்கோம், பேரு நம்பர் இமெயில் ஐடி. இன்னைக்கு மாத்திரம் அப்படி போடுங்க, நாளையில இருந்து உங்களுக்கு பேரு தான் கேட்போம். ஓகே, ஏன்னா இது வந்து எங்களுக்கு அட்டெண்டன்ஸ் கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அதனால நான் எடுத்திருக்கேன். இது பேக்கப் தான், நான் எடுத்திருக்கிறது பேக்கப் தான். ஓகே, இது வந்து ஆத்தென்டிக்கா இருக்கும், அது வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்ல போயிடும். அது உங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ணும்போதுலாம் அவளுக்கு ஈஸியா இருக்கும், அதுக்கு வேண்டியதான். சரி, அந்த டெக்னிக்கலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இது கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கோம்னா அதை ஜஸ்ட் ஃபில்அப் பண்ணுவோம், வேற ஒன்னும் ரெக்கார்டுக்கு நாங்க கேட்கறது இல்லை. அதனால இது வந்து தாராளமா அதெல்லாம் ஃபில்அப் பண்ணலாம். டெய்லி எல்லாம் கேட்க மாட்டோம், டெய்லி ஒன்லி பேர் மாத்திரம் கேட்கும், அது மாத்திரம் நீங்க போட்டோம். ஓகே, இது வந்து அபய் கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் அட்டெண்டன்ஸ் போட்டுக்கலாமா? வேண்டாம் மாதாஜி, இப்ப ஒரு கிளிக் பண்ண அவ்வளவுதான். கிளிக் பண்ணுங்க, அது கேட்டுட்டு அதை கிளிக் பண்ணி பேரு நம்பர் அது போட்டுடும். கிளாஸ் முடிஞ்சு மறந்து போயிட்டேன்னா. ஓகே, இல்ல அந்த லிங்க் போயிருச்சு, திரும்பி போடலாம். நான் மறுபடியும் போடுறேன் மாதாஜி, நான் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருப்பேன், 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி போடுவேன். ஓகே ஓகே. அபய் அவர் பேர் என்னது, குழந்தையா இருக்கும்போது அபய்னு பேர் இருந்தது. அவருக்கு என்ன பட்டம் கிடைத்தது, நல்லா படிச்ச ஒரு மாதிரி வந்து அந்த நிறைய பட்டம் எல்லாம் ஒரு பேர், அவருக்கு சுவாமின்னு பேர் வந்தது. அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்களை காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின் உறுப்பினர்களால் அவருக்கு பக்தி வேதாந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவர் ரொம்ப பக்தி, டிவோஷன் என்ன எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டாவே அவர் வந்து ரொம்பவே இன்டெலிஜென்டா இருந்ததுனால அவருக்கு வந்து நல்ல பக்தியில இதா இருந்ததுனால அவருக்கு வந்து சுவாமிங்கிற பட்ட பேர் வந்தது. அப்புறம் 1959 அவருக்கு அதுக்கப்புறம் தான் சுவாமி ஃபர்ஸ்ட் பக்தி வேதாந்தா வந்தது அவருக்கு. ஓகே, சோ இதுக்கப்புறம் அபையில இருந்து சுவாமி வரை அதுல வந்து ஃபர்ஸ்ட் பக்தி வேதாந்தா பேர் வந்தது. அதுக்கப்புறம் 1959 சுவாமி அந்த மாதிரி பட்டமும் வழங்கினார்கள்.
அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா என்ற சரக்கு கப்பலில் அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். ஓகேன்னு அவரோட குருஜி சொல்லியாச்சு, நம்ம வெளிநாட்டிலையும் போயிட்டு நீ சொல்லி, ஏன்னா உனக்கு நல்ல இங்கிலீஷ் வருது, வெளிநாட்டுல போயிட்டு நீ எல்லாம் பிரசாரம் பண்ண அப்படின்னுட்டு அவர் அனுப்பினார். ஜூலை 1966 அவர் உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். நியூயார்க்கில் அது இன்னும் மறைஞ்சு போயிருக்கு. அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணி இஸ்கான் நிறுவனமும் அவர் வந்து தொடங்கிட்டார். இப்போ ஒரு சின்னதா இருந்தானே ஒண்ணு பெருசாகும் இல்லையா, அந்த இஸ்கான் அப்படி வளர்ந்து ஒரு 12 வருஷத்துல அப்படி வளர்த்திட்டார். இன்னைக்கு நம்ம எல்லாம் இவ்வளவு எல்லாம் படிக்கிறோம்னா தேங்க்ஸ் டு பிரபுபாதா தான். அவர் அந்த மாதிரி பண்ணலாம் இன்னைக்கு நம்ம எல்லாம் கூடியிருப்போம். இல்லாட்டா யாரு எங்க இருக்கா ஒண்ணும் தெரியாத. ஒரு பகவத்கீதை புக் இருக்கும் வீட்டுல, யாரு திறந்து பார்த்தா ஏன்னா சரி பார்த்து படிச்சாலும் யாருக்கு புரிய போறது. ஆனா இப்ப இவர் பண்ணினதுனால இவரோட ஒரு புக்குல வந்து உள்ள அந்த அவர் அந்த இதெல்லாம் எழுதியிருக்க மீனிங்லாம் அதெல்லாம் பார்த்தா ஈஸியா புரியும். எந்த ஒரு படிக்காத முட்டாளா இருந்தா கூட அந்த இது யாராவது சொல்லி பேசி அவன் வந்து இது இப்படிதான் எழுதியிருக்கனாக்கா, ஆஹா இப்படி எல்லாம் எழுதியிருக்கான்னு புரியறா போல அவர் எழுதியிருக்காரு. சோ அது வந்து அந்த மாதிரி அவர் வந்து மொழிபெயர்ப்பு எல்லாம் பண்ணியிருக்காரு. ஓகே, இது வந்து லாஸ்ட் ஸ்லைட் தான் இருக்கு. அப்புறம் அங்க வந்து வெளியூர் போன யாரு இருக்கா, அவருக்கு வந்து இடம் எல்லாம் கொடுத்த யாரும் இல்லை இல்லையா. அந்த காலத்துல வெளியூர்ல ஒன்னும் யாரும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்க மாட்டா. அப்ப வந்து ஒரு இடத்துல தங்கிட்டு இருந்தார். இந்த செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாதா இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க் அந்த மாதிரி இடத்துல வீட்டு விருந்தினராக இருந்தார். ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் மாதிரி இருந்து அவங்க வீட்டுல தங்கிட்டு இருந்தார். அப்புறம் அவரது தெய்வீக அருள் அபயச்சரன் பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்களாகும். அதுக்கப்புறம் நிறைய புக்கு எழுதினார். அங்க இருந்தார், பணம் இல்லை, ஆனாலும் ஒருத்தருக்கும் இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணி நிறைய பக்தாஸ் ஆயிட்டாங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்கலாம் பக்தாஸ் ஆயிட்டாங்களாம். கிறிஸ்டியன்ஸா இருந்தா, ஒரு கலாச்சாரம் இல்லாததுக்கு இருந்தா, ஹிப்பீஸ் மாதிரி இருந்தாங்க. எல்லாரையும் நம்ம இந்த இது இஸ்கான் கல்ச்சர்ல கொண்டு வந்து எல்லாம் வைஷ்ணவ கல்ச்சர்ல வந்து அவளெல்லாம் அவ்வளவு பக்தி மயத்துல பண்ணி நிறைய புக்கு எழுதினார். அது வந்து இன்னும் 10,000 வருஷங்களுக்கு அது வந்து வேத புத்தகம் மாதிரி இருக்கும். நம்ம we can keep reading. அது வந்து பழசம் ஆகவே ஆகாது. அது போல அப்புறம் வந்து பீட்டில்ஸ்ங்கிற இதுல போடல. எஸ், பீட்டில்ஸ்ங்கிற ஒரு பேண்ட் இருந்தது. இந்த மியூசிக் பேண்ட்லாம் சொல்லுவாரு. அதுல வந்து ஹெட் யாரு, இவர் ஜார்ஜ் ஹாரிசன். அவர் வந்து அவர் பாட்டு ரொம்ப ஃபேமஸ். அந்த காலத்துல பீட்டில்ஸ்னாக்க ரொம்ப ஃபேமஸ். அவரோட பாட்டெல்லாம் கேட்பாங்க. அவரு வந்து இவரோட இதெல்லாம் கேட்டு பிரச்சாரம், ஆஹா ஹரே கிருஷ்ணா மூமெண்ட்ல இவ்வளவு எல்லாம் நல்லது பண்றீங்களா. அவரோட பாட்டுல ஹரே கிருஷ்ணா எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டார். அதை கேட்டு இன்னமும் நிறைய பக்தாஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டா. அப்ப இவர் மூலமாவும் நிறைய பக்தா வர ஆரம்பிச்சிட்டா. யாருக்கு தெரியாதோ இதை பத்தி வாழ்க்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு நமது இயக்கத்தை உலகம் முழுவதும் செல்ல வழிவகுத்தது யாரு மூலமா, ஜார்ஜ் ஹாரிசன் மூலமா. இது வந்து பேக் டு காட், இதுதான் மேகசின். 1965 இருந்து 1977 வரை 12 முறை உலகம் முழுவதும் அவர் சுற்றினார். அவர் எங்கெல்லாம் போனார் எல்லா இடமும் போட்டிருக்கு. அதெல்லாம் நாட் வெரி இம்பார்ட்டன்ட், அதனால நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதையும் பயணங்கள் 65 இருந்து 77 வரைக்கும் நிறைய இடத்துக்கு எவ்வளவு வாட்டி போனார் வந்தார் அதெல்லாம் போட்டு. இப்ப நம்ம எங்க இருக்கோம், அவரை பத்தி படிச்சாச்சு. இப்ப நம்ம எங்க இருக்கோம், ஒரு இஸ்கான் மங்களூர் அதுலதான் இருக்கும். இஸ்கான் மங்களூரோட எங்க இருக்கு, அது இந்த அமைந்திருக்கு ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில், தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகா இருக்கு. இவர் தலைவர் யாரு, ஸ்ரீவர் நாமநிஷ்டாதாஸ் பிரபுஜி. அவரது கருணை நாமநிஷ்டாதாஸ். அவர் என்ன படிச்சிருக்காரு, படிக்காத முட்டாள்லாம் கிடையாது, ரொம்ப படிச்சார். ஐஐடி யாரோ யங்ஸ்டர்ஸ் இருந்தா தெரியும், பிடெக் படிக்கணும்னாக்கா எவ்வளவு இது வாங்கணும். அதுவும் ஐஐடில இருந்து பிடெக் படிச்சு, ஐஐடி கான்பூர்ல பிடெக் படிச்சு அப்புறம் நல்ல வேலையெல்லாம் எடுத்து அப்புறம் அவருக்கு தெரிஞ்சுபடுத்தி இதெல்லாம் ஒண்ணும் பெரிய நம்ம லைஃப் இதுக்கா இருக்கும், நம்ம பகவானை பத்தி தெரியாம என்னத்தையோ படிச்சோம், என்னத்தையோ சம்பாதிச்சோம், பணம் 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 சொல்லிட்டு அப்புறம் கண்ணும் போய் காதும் போய் அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா சொல்லி என்ன பிரயோஜனம், அப்படியெல்லாம் இருக்கு. ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அவர் யங் ஏஜ்லயே வந்து துறவி மாதிரி இருந்து, அவருக்கு கல்யாணம் இதுதான் பிரம்மச்சாரி தான் அவர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை துறவு மேற்கொண்டு அப்புறம் இங்க ஒரு மங்களூர்ல ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு இடத்துல சின்னதா தான் இருக்கு. அங்க வந்து கோயில்லாம் கட்டி இப்ப நிறைய பேர் இருக்காங்க, இன்மேட்ஸ் நிறைய பேர் இருக்கா, நிறைய அவெல்லாம் வந்து பிரம்மச்சாரிகள்லாம் சேர்ந்து எல்லாருமா பஜனை பண்ணி இல்ல பக்தி மார்க்கத்துல இவர் வந்து கொண்டு வரதுக்கு எல்லாரையும் ட்ரை பண்றாரு. இப்ப அவர் தான் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ் பண்ணணும், எல்லாரும் ஃப்ரீயா படிக்கட்டும் அப்படின்னு. ஒரு பணம் கிடையாது, புக்குக்கு செலவு கிடையாது, ஃபீஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப நாங்களும் படிச்சுதான் இருக்கோம். அப்ப நாங்க என்ன சேவை, இவ்வளவு எல்லாம் அவர் சொல்லித்தாரு, அப்ப நம்ம ஏதாவது சேவை பண்ணணுமே. சரி, நான் டீச்சிங் பண்றேன், ஒருத்தர் வந்து டிரான்ஸ்லேஷன் எழுதுறேன், ஒருத்தர் அது பண்றேன், இப்ப அட்மின்ஸ் எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் சேவாதான், யாரும் ஒன்னும் இதுக்கு இல்ல. பகவானை நினைத்து நாங்க எல்லாருமே சேவைதான் பண்றோம். இது வந்து இந்த இடத்துல இருக்கு. இவர் பேரு நாமநிஷ்டா தாஸ், பிடெக் படிச்சிருப்பார், ஐஐடி கான்பூர்ல.
அப்போ வெல்கம், இப்பதான் ஒரு வெல்கமே வந்துருக்கு. என்னது, ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. ஒரு படியா தான் நம்ம ஏற போறோம் இல்லையா. கீதையின் தியானத்தால் பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவியமும். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அபராதியாக கருதப்பட்டது மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். நாட் ஓன்லி இந்தியன்ஸ் மாத்திரம் படிக்கல, ஃபாரினர்ஸ் இன்னைக்கு நம்ம கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும், எவ்வளவோ பேர் படிக்கிறா. இது படிச்சு நான் வந்து கிருஷ்ணரா உணர்றேன், அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃபீலிங் எல்லாம் வந்திருக்க வாழ்க்கை. பகவத்கீதால அவ்வளவு பவர் இருக்கு. சோ வந்து இவர் தினமுமே படிப்பார். யாரு, மகாத்மா காந்தி தான் போட்டிருக்கேன். மகாத்மா காந்தி அவர் என்ன சொல்றாரு, கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நம்ம என்ன பண்ணோம், இந்த 18 days ஆகுது. இல்ல நம்ம சொந்தமா படிச்சாலும் அவ்வளவுலாம் நமக்கு தெரியாது இல்லையா. ஐம் டாக்கிங் அபவுட் மைசெல்ஃப். எனக்கெல்லாம் அவ்வளவுலாம் பகவத்கீதா புக் இருந்திருக்கு, படிப்பேன், ஸ்லோகம் படிப்பேன், அவ்வளவுதான். பட் தெரியாது, அர்த்தம் தெரியாது. ஆனா இஸ்கான் மாதிரி இந்த ஆன்லைன் வந்தோடனே என்ன, ஆஹா இன்னும் இருக்கா, ஓ இவ்வளவு டீட்டெயில் இருக்கான்னு இன்னும் நிறைய படிக்கிறோம். சோ இதெல்லாம் திஸ் இஸ் வாட் வந்து நீங்கள் எல்லாரும் அந்த மாதிரி படிக்கணும் தான் எங்களுக்கு ஆர்வம். அப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு நாளும் அது படிக்க படிக்க புது புது அர்த்தங்கள்லாம் எனக்கு தெரியாது, ஒரு மகிழ்ச்சி வருது, எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தி மகிழ்ச்சி எல்லாம் வருதுன்னு இவர் சொல்ற. டெய்லி படிச்சுட்டு இருக்கிறார் அவர் மாத்திரம் இல்ல, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், என்னெல்லாமோ கிரியேட் பண்றாரு. எல்லாம் பெருமை தானே சயின்டிஸ்ட் எல்லாம் உண்டே, நான் இதை கிரியேட் பண்ணேன். ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு டிராயிங் பண்ணோம், ஏதோ ஒரு போயம் எழுதினோம், என்ன ஒரு கை தையல் பண்ண அப்படி நான் பண்ணேன்னு சொல்லிட்டு அதுல சிக்னேச்சர்லாம் நம்ம பண்ணுவோம், நான் தான் பண்ணேன். இவர் அதை விட கொஞ்சம் பெரிய மேதாவி, சயின்டிஸ்ட் எல்லாம் ரொம்பவே பெரிய இது இல்லையா. அவளை பார்த்துதான் நிறைய இம்ப்ரூவே ஆகுது, சயின்ஸும் இம்பார்ட்டன்ட் தான். ஆனா இவருக்கு அந்த பெருமையில இருக்கும்போது என்ன சொல்றாரு, நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை இவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்கும் போதே எல்லாமே மிக பிரமிப்பாக தெரிகிறது. நான் என்னவோ ஒரு லெபார்டரி பண்ணேன், ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணேன், அதுல ஒரு பெருமை அடிச்சுக்கிறேன். ஆனா பகவான் இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை எப்படி பண்ணியிருக்காரு. நம்ம கிரகங்கள்லாம் இப்படி சுத்துறது, ஒரே இடத்துல சுத்துறது, ஒன்னும் கிளாஷ் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி ஒண்ணுமே ஆகாம எப்படி எவ்வளவு வருஷம் கணக்கா இதெல்லாம் இருக்கு. எப்படி மலைகளை கிரியேட் பண்ணார், எப்படி நதிகளை கிரியேட் பண்ணார், அவர் எப்படி இதெல்லாம் உற்பத்தி பண்ணாரு, அவர் ரொம்ப அதிசயமா இருக்கலாம் அவருக்கு. அவளுக்கும் வந்து பகவான் பேர்ல அவளை நம்புவான். என்ன கிருஷ்ணரோட அவெல்லாம் பகவத்கீதா படிச்சுட்டா இதெல்லாம் அவளுக்கு புரிதல் வந்திருக்கு. அப்புறம் இது நம்ம படிக்கிற பகவத்கீதா எப்படின்னு சொல்லிட்டு இதுல போகணும். உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். இப்ப நம்ம சார்ஜ் பண்றோம் இல்லையா, நம்ம வந்து இந்த மொபைல வந்து ஒரு இது என்னது எலக்ட்ரிக் இதுல வந்து குத்திட்டு சார்ஜ் பண்ணோம். அந்த கேபிள் கொஞ்சம் ஒரு கிராக் இருந்தது, ஒரு வரைக்கும் உடைஞ்சிருந்ததுனாக்க இதாகுமோ, சார்ஜ் ஆகுமோ, ஆகாது. அது என்ன ஆகும், சரியான தரவு பரிமாற்றத்துக்கு இதை பயன்படுத்த முடியாது. சேதமடைந்தால் என்ன ஆகும், அது வந்து இது சார்ஜே ஆகாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததாக ஏற்படுகிறது. அதே போல்தான் வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். அதே போல் கிருஷ்ணர் போதித்த பகவத்கீதையை அவர் யாருக்கு சொன்னார், பிரம்மாக்கு சொன்னார். பிரம்மா யாரு, நாரதருக்கு சொன்னார். அவர் வேறொரு பிரபுஜி சொல்லி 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 32வது ஆச்சாரியர் இவர். ஒரு ஆச்சாரியா அவள் ஒரு சீடர் சொல்வா, அந்த சீடர் ஒரு ஆச்சாரியாராய் வேறொரு வாழ் சொல்வா. அந்த மாதிரி வந்த வழியில தான் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்ப இது வந்து உடைக்கப்படாத கேள்வி. இத கரெக்டா அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே நம்ம வந்து அதை ஏற்றுண்டு நம்ம வந்து படிச்சுட்டே வரும். ஒழுங்கு வரிசையாக உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். இந்த மாதிரி கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. கரெக்ட் தான், அதே எழுதியிருக்காரு. 18 நாள்ல ஃபுல்லா கரைச்சு குடிச்சதே அதெல்லாம் முடியாத. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துவோம். அவ என்ன நினைச்சது இவர் அர்ஜுனன் கேட்கிறார், அதுக்கு இவர் கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றார், அது மாத்திரம் மேலோட்டமா நம்ம ஒரு சாப்டர் மேலோட்டமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. குறிக்கோள் என்னது, நம்மளோட குறிக்கோள் கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மளை தயார்படுத்துதல். நம்ம வந்து 18 நாள் படிக்கிறோம் கரெக்ட், அப்புறம் ஒரு ஆர்வம் வரணும், இவ்வளவு இருக்கா, இன்னும் கொஞ்சம் டீப்பா படிக்கலாமே, இந்த 18 days கோர்ஸ் திரும்பி பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த மாசம் திரும்பி கொஞ்சம் ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு ஆர்வம் வர ஆரம்பிச்சிடும். முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபெய்த், கிருஷ்ணர் அப்படின்னு ஒரு ஃபெய்த் வந்து இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வந்துட்டு இன்னும் நிறைய படிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து. அப்ப இதுல வந்து மொத்தம் எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு, பகவத்கீதால 700 ஸ்லோகங்கள். அதுல கிருஷ்ணர் எவ்வளவு பேசியிருக்கார், 574, 82% அவர் தான் பேசியிருக்கார். அப்புறம் அர்ஜுனன் வந்து 84. இதெல்லாம் சும்மா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருக்கான். ஐ டோன்ட் திங்க் இதெல்லாம் வரும். இந்த கொஸ்டின் வேணா வரலாம். திருத்தராஷ்டிரன் எவ்வளவு ஸ்லோகம் சொன்னார்னா 1 சொன்னார். முதல் ஸ்லோகம் தான் அவர் சொல்லியிருக்காரு. அது வேணா வரும், பாக்கியெல்லாம் வராது. இருந்தாலும் போட்டிருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் எப்படி நினைவு வச்சுக்கணும், டென்ஷன் ஆகும். அப்புறம் சஞ்சயன் எவ்வளவு ஸ்லோகம் சொன்னார், ஸ்லோகம்னா அந்த இதுகள் தான், வரிகள் தான். 41 ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காரு. அது டோட்டல் பார்த்தா 5.9% தான்.
இவர் 0.1% தான் திருத்தராஷ்டிரன். ஒரே ஒரு ஸ்லோகம் சொன்னார், அப்புறம் வாய் அடைச்சு விட்டார். அப்புறம் இவாள்லாம் பேசுறதுதான் அவர் கேட்டுட்டு இருக்கார். பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாமே கிருஷ்ணர் ஏற்பாடு படுத்துறதுதான். ஏன்னா எல்லாம் பக்குவம் வரணும், எல்லாருமே பக்குவம் அடையணும். இப்ப நம்ம லைஃப்லயே ஒரு கஷ்டங்கள் எல்லாம் வரும்போது என்னன்னா, இப்படி பகவான் என்ன இது பண்ணிட்டாரே, கண்ணு இல்லையா மூக்கு இல்லையான்னு நமக்கு கதறுவோம். இல்லை, நமக்கு ஒரு பக்குவம் வரத்துக்கு வேண்டிதான் அவர் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். அதனால்தான் பக்கத்து வீட்டுக்காரன் கைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் கொடுத்துருக்கானே, நம்மளால ஏத்துக்க முடியும். அப்போ நம்ம பகவானோட நம்பிக்கை இழக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்துட்டோம்னாக்கா என்ன இருந்தாலும் சரி, பகவான் ஒன்ன விட போறது இல்ல, உன்னோட காலை பிடிச்சுதான் இருக்க போறோம். நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் தாங்கிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மன வலிமையும் கூட அப்படி இருக்கணும். அப்போ இது என்னது, இது எல்லாமே மாயை தான். இவர் எல்லாம் மாயையா நமக்கு காட்டுறாரு. ஒரு கஷ்டம் வரா போல காட்டுறாரு, அப்புறம் அது பாட்டுக்கு போயிடும். அப்புறம் நல்லது வரும், அப்புறம் ஒரு கஷ்டம் வரும், நல்லது. அந்த மாதிரி வந்தும் போயிட்டும் வந்துட்டே இருக்கும். சோ அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு குழப்பம் வந்ததுனால்தான் அவர் பேசினார். அதை கேட்டு நாமளும் இன்னைக்கு படிச்சிருந்தோம். பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அதை அனைவரின் நலனுக்காகவே நம்ம எல்லாருமே அதனால படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கிரியேட் பண்ணிருக்காரு. இது எல்லாமே என்ன நடக்கிறதோ எல்லாம் பகவானோட மாயை, அவரோட இதுதான் என்ன சொல்லுவார், டிராமா மாதிரி அவர் போடுறார். அதனால இது அவரோட சீன் கிரியேட் பண்ணி அர்ஜுனனுக்கு சொல்றாப்புல சொல்லி நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கோம். ஒரு மனுஷனுக்கு தான் இதெல்லாம் படிக்க முடியும். ஒரு நாய் வளர்த்தினோன்னு கூட, இந்த நாயோ ஒரு பேரட்டோ ஏதோ ஒண்ணு வளர்த்தினோம்னா அதுக்கு ஏதாவது படிக்க முடியுமா? நம்ம கூட உட்காரதான் முடியும். ஆனா அதுகளுக்கு எல்லாம் படிக்க வராது, ஃபீலிங்ஸ் இருக்கும், ஆனா அவளுக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லா படிச்சு கரையேறணும். ஹரே கிருஷ்ணா. போக போக பார்க்கலாம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கன்ஃபியூஸ் ஆயிட்டான், உள்ள போனோம்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டான். தீர்க்கம் இல்லாத ஒரு தன்மை வந்துட்டான். கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. அதுதான் அந்த காரணம் தான் பகவத்கீதை கிரியேட் ஆனது. கீதை மகாத்மியம், இது யார் எழுதியிருப்பார்? சங்கராச்சாரியர் எழுதியிருப்பார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரே ஒரு ஸ்லோகம் தான் இருக்கு நினைக்கிறேன். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுவதன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இந்த வாழ்க்கைன்னு என்ன அர்த்தம்? இப்ப இருக்கிற ஜென்மத்துல நம்ம பயமே வேண்டாம். கிருஷ்ணரை நம்பினோம்னா என்ன பயம்? அவர் தான் நம்ம எல்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னு நல்ல ஃபெய்த் இருக்கணும். கிருஷ்ணர் பேர்ல அவ்வளவு ஃபெய்த்தோட நல்ல நம்பிக்கையோட நம்ம எந்த காரியம் செய்யணும், பயமே வேண்டாம். அப்ப என்ன ஆகும்? அடுத்த ஜென்மம் ஒரு ஹியூமன் ஃபார்ம் தான் கிடைக்கும். இன்னும் ஆன்மீகத்தை நம்ம இன்னும் நல்லா ஊறிண்டு, ஏன்னா இங்க இருந்து விடுபடணும். நம்ம எல்லாம் ஜெயில இருப்போம். அப்ப இதுல இருந்து விடுபட்டு பகவான் உலகத்துக்கு போகணும். அதுதான் நம்ம நோக்கமா இருக்கணும். அப்ப இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்மளை தயார்படுத்துறோம். ஒரு கஷ்டம் கொடுத்தாலும் பகவானோட நம்பிக்கை இழக்காம நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனுக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். அதுவும் உண்டு. பகவத்கீதை நல்ல நம்பிக்கையோடு படிக்கும் போது என்னாகும்? என்னவோ பாவ மூட்டைகள் நிறைய இருக்கு. எத்தனை ஜென்மம் முன்னாடி எடுத்திருக்கோம் தெரியாது, 100 ஜென்மம் இருக்கலாம். எவ்வளவு எல்லாம் பாவம் பண்ணிருக்கோம், எவ்வளவு எல்லாம் புண்ணியம் பண்ணினால்தான் இப்போ ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம். அது வேற சொல்லணுமே. அப்புறம் இஸ்கான் மாதிரி ஒரு பகவத்கீதா சொல்லி கொடுக்குறா, நம்ம காதுல போயிட்டு நம்ம வந்திருக்கோமே. இதெல்லாம் நம்ம பண்ண புண்ணியத்தோட பலன்தான் இதெல்லாம் கிடைக்கிறது நமக்கு. அப்புறம் பாவங்களை நிறைய பண்ணிருப்போம். அதனாலதானே திரும்பி இந்த உலகத்துல இருக்கும், பிறந்திருப்போம். திரும்பி என்ன கை வலி, கால் வலி, தலைவலி, என்னெல்லாம் வலி வரும், என்னெல்லாமோ சில கஷ்டங்கள் வரும். இதெல்லாம் நம்ம பாவம் புண்ணியம் எல்லாம் மாறி மாறி வர்றதுனால இங்கேயே நம்ம இருக்கிற லைஃப்ல எவ்வளவோ பாவம் பண்றோம், எவ்வளவோ புண்ணியம் பண்றோம். ஆனா பகவத்கீதா மாதிரி இந்த கிரந்தத்தை எல்லாம் படிக்கும் போது பாவங்கள் எல்லாமே விலகிவிடும். மந்திரம் இப்ப சொன்னோம் இல்லையா, ஹரே கிருஷ்ணா மந்திரம், அதெல்லாம் படிக்கும் போதும் பாவங்கள் எல்லாம் மேலோட்டமா நிறைய பாவங்கள் இருக்கு. இப்ப நம்ம பேசிட்டே இருப்போம், ஒரு பூச்சி வரும், இப்படி அடிக்கிறோம், தெரியவே தெரியாது, பேசிட்டே இருப்போம். காலால மிதிப்படுறது, ஏதோ சின்ன சின்ன கிருமிகள் எல்லாம் முடியும் இல்லையா, அதெல்லாமும் பாவம் தான். அதுக்குள்ளேயே ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் பாவம் தான். ஆனா அந்த மாதிரி இதெல்லாம் மேலோட்டம், அது எல்லாமே இரேசல் எல்லாம் போயிடும். கீதை மகாத்மியம். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தனஹ பார்த்தோ வத்ச சுதிர் போக்தா போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். அப்படின்னா எல்லா உபனிஷதுகளும் உபனிஷதுகளின் சாரமாக கீதோபனிஷது என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. நிறைய உபனிஷது இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு பசு வடிவத்துல போட்டு
அது யாரு கறக்கிறா? கிருஷ்ணர் கறந்து நமக்கு கொடுத்திருக்காரு. எல்லா உபநிஷத்தோட சாரம் தான் இந்த பகவத்கீதையில இருக்கு. அப்ப யாராவது கேட்டா இது உபநிஷத்தான் படிச்சுன்னா தாராளமா எனக்கு சொல்லலாம். பகவத்கீதை படிச்சாலே எல்லா உபநிஷத் படிச்சாச்சு சொல்லலாம். ஏன்னா என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் இருந்தோ அதுல இருந்து தான் எடுத்து போட்டிருக்காரு பகவத்கீதால. அப்ப அது என்னது? ஒரு பசுவை போன்றது. அந்த பசுவை வந்து இடையர் குல சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. இந்த பசுல இருந்து கறக்கிறார். நார்மல் பசுல இருந்து கறந்தா என்ன வரும்? பால் வரும். இதுல இந்த உபநிஷத்தோட அந்த கவு ஃபார்ம்ல இருக்க எல்லா உபநிஷத்தும் போட்டு அவர் கறக்கும் போது என்ன வருது? பகவத்கீதா தான் வரும். அர்ஜுனன் கன்று போன்றவன். அந்த பாலை குடிக்கிறவன் ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் தான் அந்த பகவத்கீதை கேட்கிறார். அவர் புரிஞ்சுக்கிறார். நாட் ஒன்லி கேட்கறது, புரிஞ்சுக்கிறார். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் யாரு? நம்மளதான் குடிக்கிறது. அறிவு சான்றவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கான். தூய பக்தர், நம்ம எல்லாம் தூய பக்தர் என்ன வந்திருக்கோம் இதெல்லாம் படிக்கிறது. அது பகவத்கீதை எனும் அமிர்தப்பாலை குடிக்க வேண்டியவர்கள். நம்ம வந்து இந்த பகவத்கீதைங்கிற அமிர்தப்பாலை அந்த கண்ணுக்குட்டி படிச்சுட்டு போயாச்சு. யாரு? அர்ஜுனன் படிச்சுட்டு போயாச்சு. இப்ப நம்ம எல்லாம் படிக்கிறோம். அந்த மாதிரி பசுல இருந்து வந்த பசு மாதிரி ஒரு இது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். பகவத்கீதை எப்படி எல்லா உபநிஷத்துக்குள்ளும் இது சாரம் தான். அதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டரும் வந்துருக்கோம் தான். அர்ஜுன விஷாத யுகம். அர்ஜுனனின் கவலை என்ன? கவலை அவருக்கு அப்படின்ட்டு ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். ஒரே காட்சி தான் நமக்கு தெரியாது. ஆனா 3 பேர் இருக்கா இம்பார்ட்டன்ட் பீப்புள். அவரோட வந்து எப்படி ரியாக்ஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். யாரு ஃபர்ஸ்ட்? இவர் வந்து திருத்தராஷ்டிர மகாராஜா. இவர் யாரு தெரியும் இல்லையா? கௌரவர்களோட அப்பா ராஜா. அவர் வந்து ராஜாவா இருக்கு. ஏன்னா பாண்டவரோட அப்பா வந்து இவரோட தம்பி தான். அவர் இறந்து போயிட்டார். அப்ப இந்த அண்ணா தான் வந்து ராஜ்யத்தை வந்து நடத்திட்டு இருக்காரு. இது யாரு? இது அர்ஜுனன். அவருக்கு இது எல்லாம் இந்த குருமார்களை பார்த்து தாத்தாவை பார்த்து இவாளெல்லாம் நான் வந்து என்ன பெரிய வில்லாளி. இவர் சின்ன வயசுல இருந்து நல்லா அம்பு எய்வர். நல்ல என்னது ஷார்ப் ஷூட்டர். அவர் ஒரு அம்பு நல்ல ஒரு இதோட என்னது போக்கஸோட பண்ணினா அவங்க அவ்வளவு பேர் இறந்து போயிடுவார். அந்த கான்பிடன்ஸ் அவருக்கும் இருக்கு. அவர் அவ்வளவு திறனும் இருக்கு அவருக்கு. அவர் வந்து தலையில கை சொன்னா நான் வந்து இவாளெல்லாம் கொலை பண்ணி எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கிறது? பாவ செயலாச்சு, அதாச்சு இதாச்சுன்னு புலம்பரா கடந்து அவருக்கு என்னால் முடியாதுப்பா. நான் இந்த புகழ் இந்த விளையாட்டுக்கு நான் இல்லவே இல்லை. எனக்கு வேண்டவே வேண்டாம். இந்த மாதிரி இவாளை இழந்து எனக்கு ராஜ்யம் வேண்டாம். இவர் என்ன சொல்றார்? என் பசங்க எப்படி இருக்காங்க? அவங்க தப்பு பண்றாங்க தெரியும் இந்த ராஜாக்கு. யாரு? திருத்தராஷ்டிரனுக்கு. இருந்தாலும் அவ பக்கமா தான் பேசுறார். என்னோட பசங்க தப்பு பண்ண இல்ல பரவாயில்ல, போர் புரியட்டும். என் தம்பி பசங்க எல்லாம் இறந்தாலும் பரவாயில்ல, என் பசங்க ஜெயிக்கணும். அந்த ஒரு எண்ணத்துல அவர் பேசுறார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தையே தெரிஞ்சு போயிடுறது. அவர் என்ன அவரோட பேச்சு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் இது யாரு? துரியோதனன். துரியோதனன் வந்து அடுத்த சீன்ல வரும்னு நினைக்கிறேன். வந்து எல்லாம் கோவம், ஆக்ரோஷம், கோவம், நோ நத்திங், நான் அவன் வைக்கிறதான் சட்டம்ங்கிற போல ரொம்ப ஆக்ரோஷமா பேசும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த 3 பேரோட ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கான். இம்பார்ட்டன்ட் பீப்புளோட அந்த மாதிரி குணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. ஒரு ஸ்லோகத்தையும் நமக்கு தெரியும் என்ன இப்படி கொடுத்திருக்காங்க. அதுலயே நம்ம என்ன படிக்கலாம், எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது. இன்னும் வரப்போற சாப்டர்ஸ்ல எல்லாம் பார்ப்போம். எப்ப எழுந்திருக்கணும், என்ன சாப்பிடணும், எல்லாம் இருக்கும். அதனால 18 நாளும் நீங்க ஒரு யஜ்யம் மாதிரி நினைச்சுக்கணும். இப்போ ஒரு வீட்டுல ஒரு கல்யாண ஏற்பாடுன்னா ஒரு 3 நாளா ஒரு பூஜை பண்றோம், அது பண்றோம்னா எப்படி நம்ம கலந்துப்போம்? ஆஹா, நம்ம வீட்டுல ஒரு இது நல்லது நடக்கிறதுனா எல்லாரும் கலந்துக்கிற போல இந்த 18 நாளும் ஒரு யஜ்யம் மாதிரி நினைச்சுன்னு இங்க எல்லாரும் வரணும். அது வந்து அனுபவிக்கணும். அதை நல்லா அனுபவிச்சுட்டு 18 நாள் கழிஞ்சப்பறம் நீங்க சொல்லணும், ஆஹா என்ன நல்லா இருந்தா அப்படி சொல்லுங்க, இல்ல இன்னும் பெட்டரா இருக்கணும்னா அப்படின்னு சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு எப்படி தோன்றதோ அது நீங்க ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஆனா 18 நாள் அட்டென்ட் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். சும்மா ஏதோ ஒரு 2 நாள் வந்தோம் 4 நாள் வரலைன்னா புரியாது. ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினை. ஓகே, அதுல என்ன 2 ஸ்லைடு வந்து ஓகே. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். திருதராஷ்டிர உவாச்ச. இது வந்து படிக்கும் போது நாளையில இருந்து உங்களை எல்லாம் படிக்க வைப்பேன். உவாச்சன்னா என்னது? பேசுறார், கூறுகிறார், சொன்னார், அந்த மாதிரி அர்த்தம் தான். அது உவாசன்னு எல்லாம் படிக்க கூடாது. நிறைய தமிழ்காரர்கள் வந்து நம்ம தமிழ்ல அந்த ச எல்லாம் ஒரே எழுத்துங்க, அதனால உவாசன்னு வரும். உவாச்சன பேசுறார். யார் பேசுறார்? திருதராஷ்டிரர் பேசுறார், கூறுகிறார், சொன்னார், எது வேணா சொல்லலாம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. என்ன சொல்றார்? தர்மக்ஷேத்திரங்கிற புண்ணியத்தை திருதராஷ்டிரர் கூறினார். புண்ணிய யாத்திரையின் தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே. தர்மக்ஷேத்திரங்கிற குருக்ஷேத்திரம் அந்த இடத்துல, அந்த இடத்து பேரு என்னது? குருக்ஷேத்திரம். அதுல என்னது? தர்மம். அந்த பூமி எப்படி தர்மத்துக்கு வேண்டி யாரு இது சண்டை போடுறாங்க அவங்க ஜெயிப்பாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமி அது.
சமவேதா எல்லாரும் கூடி இருக்காங்க, யுயுத்சவ எல்லாரும் கூடி இருக்காங்களே சமவேதா, மாமக்காக என்னுடைய பசங்க. எப்படி பிரிச்சு பேசுறாங்க, அண்ணா தம்பி பசங்களும் தன்னோட பசங்க தானே, அண்ணா இல்ல அவர் என்ன எப்படி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல தெரிஞ்சு போயிடும். இதுல நம்ம என்ன படிக்கணும், அந்த மாதிரி பிரிச்சு பார்க்க கூடாது. எல்லா பசங்களும் நம்ம பசங்க தான், நம்ம பசங்க தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வரும். அது யாரு இருந்தாலும் சரி, நம்ம பசங்க பண்ற தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். அதுதான் இதுல நம்ம படிக்கிறதுக்கு. மாமக்காக என்னுடைய பசங்க, பாண்டவா செய்வ, பாண்டவான பாண்டு புத்திரர், என்னோட தம்பி பாண்டு அவருடைய புத்திரர்கள், அவரோட மகன்கள். செய்வ ச ஏவ அப்படின்னா அண்ட் ஆல்சோ, நம்ம வந்து மற்றும் தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. கிம் அகுர்வத சஞ்சயா, இவங்கள என்ன பண்றாங்க, கிம்னா என்ன, அகுர்வத் என்ன பண்றாங்க, சஞ்சயனை இவங்க என்ன பண்றாங்க. இவருக்கு வந்து ஒரு ஞான திருஷ்டி உண்டு. இவர் வந்து இப்போ மாளிகையில தான் உட்கார்ந்து இருக்கார் ராஜாக்கு முன்னாடி. இவர் வந்து இந்த ஞான திருஷ்டியால அங்க என்ன நடக்கிறதுன்னு பார்த்து இவர் சொல்றார். இவர் வந்து அந்த போர்க்களத்துல இல்ல, பேட்டில் ஃபீல்டு அங்க இல்ல. ஆனா அவரோட இந்த திவ்ய சக்தியால அவர் அங்க என்ன நடக்கிறதுன்னு பார்த்து பார்த்து ஒரு நாள் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் பகவத்கீதா. அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்ப சொல்லு அப்படிங்கிற. இப்ப தர்மக்ஷேத்திரங்கிறது என்னது, எல்லாரும் இருக்காங்க அங்க. என்னோட பசங்களும் இருக்காங்க, தம்பி பசங்களும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்ப ஒரு எக்ஸாம்பிள் என்ன கண்டிப்பா ஒரு பால் பொங்கறது, பால்ல என்னெல்லாம் இருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா எல்லாருக்கும். பால்ல நெய் இருக்கும், ஆடை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பட்டர், வெண்ணெய், மேல கிரீம், அப்புறம் என்னெல்லாம் இருக்கு அதுல, பன்னீர், அப்புறம் என்ன சீஸ், வாட்டவர், அது எல்லா இதுவும் அதுல இருக்கும், பாலுக்குள்ள இருக்கு. ஆனா நமக்கு கண்ணு தெரியாது. அப்ப அது வந்து தர்மக்ஷேத்திரம். அந்த மாதிரி எல்லா மனுஷனும் இருக்கா. மாமக்காக பாண்டவா சேவன், மாமக்கான என்னுடைய பசங்களும் பாண்டுவோட பசங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ப என்ன பிரிச்சு பாக்குறாரு. பிரிச்சு பாக்குறேன்னா என்னது, இது ஒரு எக்ஸாம்பிள் என்ன காட்டியிருப்பாங்க, பிரிக்கிறதுன்னா என்னது, கடைஞ்சு வெண்ணெயை தனி பிரிக்கிறது, அப்புறம் தண்ணி தனியா வருது, அதுவும் சொல்லலாம். இல்ல பன்னீர் பண்ணும்போது அதெல்லாம் பிரிவாங்களே, அப்படியும் பிரிப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி பிரிச்சு பாக்குறார் இவர் வந்து தன் பசங்களையும் தம்பி பசங்களையும் பிரிச்சு பாக்குறார். அது நம்ம செய்யக்கூடாது. இதுல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் படிக்கணும். இந்த மாதிரி பிரிச்சு பாக்குறது பண்ணக்கூடாது. கிம் அறுக்குருவத்தை அப்படின்னா என்னது, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க கடைசியில என்னது, இந்த மாதிரி பிரிச்சு நல்ல ஒரு இது மாதிரி வெண்ணெய் திரண்டு வரும்போது அந்த வெண்ணெயை மாத்திரம் எடுத்து அந்த தண்ணியை வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்ப பிரிச்சு பார்த்து நல்லது மாத்திரம் என் பசங்களுக்கு வரணும்னு எண்ணம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு எக்ஸாம்பிள் தான் கண்டிப்பா. 1.3 என்னது, பஷ்யை தாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரியம் தீம் சமும் வியூடாம் திருப்பத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரை இவர் எப்படி பேசுறார், ஆசிரியர்கிட்ட பேசுறார். இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான திருப்பதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது என்னதுனாக்கா, இவர் வந்து சின்ன இவரும் சின்னவதா இருக்கும்போது துருப்பதன் மகனால் துருப்பதன்கிறவர் வந்து இவரும் துருப்பதனும், இந்த துருப்பதன் மகாராஜா, அப்புறம் மகாராஜானார். அவர் வந்து இந்த வம்சத்தை இருக்கிறவர். இவர் வந்து பிராமண குலம், அவர் வந்து க்ஷத்ரிய குலம். இவர் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்து இதெல்லாம் நான் பெரியவன் ஆயிட்டு நான் ராஜா ஆகும்போது உனக்கு அதெல்லாம் பண்ணித்தரேன், உனக்கு இது பண்ணித்தரேன், இல்ல ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் பேசி நம்பிக்கை கொடுத்து எல்லாம் பண்ணார். சரி, வளர்ந்து பெருசானப்பறம் இவர் போய் நிக்கிறார். நீ அந்த மாதிரி சின்ன வயசுல எல்லாம் சொன்னியே, நீ இப்போ உனக்கு தான் எல்லாம் பவர் இருக்கு, பெரிய ராஜா ஆயிட்டியே, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணல கேட்டுன்னு போனேன், நீ யாரு எனக்கு தெரியாது போ அப்படின்னு சொல்லிட்டார். அது இவருக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தம். நீ இப்படி பண்ணிட்டே இல்லையா, நான் உன்னை எப்படியாவது உன்னை வந்து மடக்கி காட்டுறேன், மட்டும் என்னது உன்னை வந்து அழிச்சு விடுறேன், அந்த மாதிரி இவர் எண்ணத்தை, இவன் பிராமணர் அப்படின்னு நினைச்சிருந்து இவர் மட்டும் வந்துடுறான். ஆனா அந்த அவரோட புத்திரன் யாரு, அந்த துருப்பதனோட புத்திரன் வந்து அந்த வில்லு அம்பு இந்த ஏறதுக்கு அந்த ஆர்ச்சரி அது படிக்கிறதுக்கு வரும்போது இவர் அந்த பாரபட்சம் காட்டல. தெரியும் என்னுடைய எதிரியோட பிள்ளைதான் வந்திருக்கான்னு தெரியும். அப்போ என்னது, வா உனக்கும் சொல்லித்தரேன், அர்ஜுனன் சொல்லித்தர போல இவனுக்கு பீமன் துரியோதன் எல்லாம் கௌரவாஸ்க்கும் பாண்டவ சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீயும் ஒன் ஆஃப் த ஸ்டூடெண்ட் தான். பாரபட்சம் காட்டலை. நம்ம என்ன படிக்கணும் இந்த ஸ்லோகத்துல இருந்து, பாரபட்சம் காட்டக்கூடாது. ஒருத்தருக்கு யாராவது நம்ம வந்து சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இன்னொரு நன்மை பண்றதா இருந்தாலும் நம்ம வந்து நீ அன்னைக்கு அப்படி பேசினியே, இன்னைக்கு மாத்திரம் நான் வேண்டி இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசக்கூடாது. இன்னைக்கு அவனுக்கு வேண்டி இருக்கு, நம்ம பண்ணி காட்டும் போது அவனே திரும்பிடுவோம். மெயினா என்ன, அவன் வந்து தப்பு பண்ணதை ரியலைஸ் பண்ணி திருந்தறதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கணும். சோ இதுல நம்ம அது படிக்கணும். வந்து அவர் வந்து ஏத்துனுட்டார், அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டார். அது இவர் கோச்சுன்னு துரியோதனை என்ன சொல்றாரு, நீங்க பெருசா உங்க துருப்பதன், உங்களோட எதிரியான துருப்பதனோட புத்திரன்கெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, பெரிய ஒரு மனசா சொல்லி கொடுத்தீங்க. எங்க நிக்கிறான் பாருங்க, இங்க நிக்கிறான், எதிரணியில நின்று உங்களையே எதிர்த்து நிக்கிறான். நீங்க தான் வில்லு எப்படி பிடிக்கணும், அம்பு எப்படி எய்யணும்னு சொல்லி கொடுத்தீங்க. ஆனா எங்க நிக்கிறான், எதிரணியில நின்று உங்களை தாக்குறதுக்கு அவன் நிக்கிறான். எப்படி அவன் அவ்வளவு கோவத்துல ஆக்ரோஷமா பேசுறாரு.
இப்ப நம்ம இதுல இருந்து என்ன இதுல இருந்தும் இது படிக்கணும். யாருக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குரல் உயர்த்தியோ, அது ஆச்சாரியமார்களா இருக்கட்டும், அம்மா அப்பாவா இருக்கட்டும், தாத்தா பாட்டியா இருக்கட்டும், யாருக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து பவர், நம்மகிட்ட பவர் இருக்கிறப்பல பேசக்கூடாது அப்படின்னு இதையும் படிக்கணும். சாரி, இது ராங். 1.90 இதுதான். சகோ சோதாத்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஸ்ச பிருத்திவீம் சைவம் சைவ துமுலோ அபியனுநாதயன். இதுல என்ன கொடுத்திருக்கு? பல்வேறு சங்கொலிகள். போர்லாம் ஆரம்பிக்க போறது. சங்கொலி முதல்ல தானே சங்கு முழங்குவா இல்லையா? சங்கு இதெல்லாம் முழங்கினோன்னு என்ன ஆயிடுத்து? இது சிவியும் செய்வ ஹிருதயானி ஹிருதயானி அதில் போட்டு எதை படிக்கிறேன். பல்வேறு சங்கொலிகள் முழக்கம் பேரொழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுக்கு இதயங்கள் சிதறி போயின. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுதான் ஏன் பாண்டவர்கள் இதே ஒலிதானே எல்லாருக்கும் கேட்கறது. பாண்டவர்கள் எல்லாம் ஒன்னும் ஆகல, அவங்க வேட சங்கம் முழங்குறாங்க. ஆனா கௌரவாஸ்க்கு மாத்திரம் என்ன எடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம், பீதி, மனசெல்லாம் அவங்க ஹிருதயம் எல்லாம் நொறுங்குறா போல சிதறி போயிடணும். என்ன தெரியும் நம்ம பண்றது அட்டூழியம், ஆனா இது அக்கிரமம் எல்லாம் தெரியும். ஆனாலும் ஒரு வீம்பு இல்ல, எங்களுக்கு எல்லாம் இவ்வளவு பணி அணிகள் இருக்கா, நாங்கள்லாம் தோக்கடிச்சிடுவோம் அப்படின்னு ஒரு வீராப்புல அவங்க வந்திருக்காங்க. ஆனா மனசார என்னது? அவங்க பயம்தான், நம்ம தோத்து விடுவோங்கிற பயம். அதனால அவங்க இதயங்கள் எல்லாம் நொறுங்கி போயின, சிதறி போயின. அது வந்து இந்த ஸ்லோகத்துல கொடுத்த தர்மக்ஷேத்திரம். அப்ப இது வந்து இது அங்க வந்து 1 2 3 4 5 6 தான் போட்டிருக்கோம், 9 இருக்கும். அப்ப இதுல என்ன கொடுத்துருப்போம்? நெக்ஸ்ட் ஸ்லைட் என்ன பார்க்கலாமா? ஓகே, இப்ப வந்து இவங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள். யாரு? பாண்டவாஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள். இப்ப என்னது? அது ஒரு தர்மக்ஷேத்திரம். தர்மம்னா தெர்மத்துக்கு யாரு வந்து அங்க வந்து சண்டை போடுறாங்க அவங்க ஜெயிப்பாங்க. அப்ப இவங்களுக்கு தெரியும் அவங்க வந்து தர்மத்து சைட்ல தான் இருக்காங்க. அதனால அவங்க ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு அறிகுறி. தெய்வீக தேர். இந்த தேர் யாரு கொடுத்துருக்கா? அக்னி தேவர் கொடுத்த தேர். இது என்னது? எல்லா திக்குலையும் போகும், இப்படியே நேரதான் போகும். அப்புறம் இழுத்து இப்படி பண்ணும். ஒரு 6 குதிரையை ஓட்டணும்னா எப்படி இருக்கும்? அந்த ஒரு குதிரை ஓட்டுறதே அவ்வளவு கஷ்டம். 6 குதிரையை ஒரே மாதிரி ஓட்டணும்னா அது வந்து எல்லா திக்குலையும் எப்படி வேணா டேர்ன் பண்ணி போகுமா. இவ்வளவு நல்ல ஒரு தெய்வீக தேர் இவர் அக்னி தேவர் கொடுத்தது. சங்கநாதம் ஒருத்தட்டையும் அவ்வளவு பவர்ஃபுல் சங்கு. அந்த சங்கு சொல்றோம், அது நல்ல தெய்வீக சங்குகள் இருந்தா. இப்ப காண்டீவம் வந்து பசுபதாஸ்திரம் அது வந்து சொல்லுவோம், அதுவும் நல்ல தெய்வீகத்தை. அப்புறம் பாக்யலட்சுமி, இதெல்லாம் கிருஷ்ணர் இருப்பாள், அவங்க எல்லாம் லட்சுமி இருப்பார். அவர் வந்து ஹஸ்பண்ட பிரிஞ்சு இருக்கவே மாட்டார் லட்சுமி. அதனால நம்ம வந்து லட்சுமி மாத்திரம் வழிபடுறோம். கிருஷ்ணர்லாம் அப்புறமா ஜபம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் லட்சுமி வாங்க வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நிறைய பணம் கொடுங்க, நிறைய செல்வம் கொடுங்க. அதெல்லாம் நடக்காது. ஏன்னா லட்சுமி வரவே மாட்டா. கிருஷ்ணர் இல்லாம லட்சுமி வரமாட்டா. எவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டா. அவள் கிருஷ்ணர் கூட தான் இருப்பார். அப்போ கிருஷ்ணரை வழிபடலாமே. இன்டெரக்டா என்ன பண்ணணும்? நம்ம ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரையே வழிபடலாம். கூட கிருஷ்ணர் வருவார், லட்சுமி கூட வந்துருவார். அப்ப நமக்கு என்ன ஜாக்பாட் தான். அப்ப கிருஷ்ணரை வழிபடுறது இம்பார்ட்டன்ட். அது ஒரு காட்டி. அப்ப நம்ம வந்து பாக்யலட்சுமி அங்க இருக்காங்க. கிருஷ்ணர் இருந்ததுன்னா அவர் நெஞ்சிலேயே இவர் இருக்கா. பாக்யலட்சுமி இருக்கிறதுனால அங்க வந்து செழிப்பும் இதுவும் அவளுக்கு ஒரு துக்கமும் வராது, நல்லா இருப்பாங்க. ரிஷிகேஷம் அவர் இவரே இருக்கார், கிருஷ்ணரே இருக்கார். இதுல கப்பித்வஜா போடல் இதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இதுல வந்து ஹனுமான் இருக்கார். ஹனுமானோட நமக்கு எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும். ராமாயணத்துல எவ்வளவு வந்து அவர் ஹம்பிளா இருந்து அவர் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணார் இல்லையா ராமருக்கு. சீத்தையெல்லாம் மீட்டி கொடுத்து அந்த லங்காவிய இருக்கிறதுலாம் நம்மளுக்கு இருந்தது. லங்கா இது மலையை தூக்கின்னு வர்றது என்ன, அந்த கடலை தாண்டறது என்ன, அவ்வளவு பவர்ஃபுல் அவர். அவர் வந்து இந்த இதுல இருக்கார், துவஜம்னா என்னது, இந்த கொடியில இருக்கார். அப்ப அவர் இருக்கிற இடமும் வெற்றி தான். அந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் சொல்றது இவா கண்டிப்பா ஜெயிக்கதான் போறா. ஓகே, ஆனா இவருக்கு என்னது? அர்ஜுனாவுக்கு வந்து இவ்வளவு எல்லாம் வெற்றி கிடைக்க போறது. ஆனா இப்ப சண்டை போடலாம் அந்த தைரியம் இல்ல அவருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து இறக்க குணம் ஜாஸ்தி. என்ன இறக்கம்? என்னுடைய மனுஷா இருந்து போயிடுவாளே அப்படின்னு இன்பமின்மை. இவாளெல்லாம் இழந்து அப்புறம் எனக்கு ராஜ்யம் கிடைச்சு எனக்கு என்ன பயன்? அதுல எனக்கு ஒரு இன்பமும் இல்லை. பாவ செயல். எல்லாரும் இறக்க வைக்கிறதே ஒரு கொசுவை கொண்டா கூட அது பாவம் தானே சொல்றோம். அப்ப இவாளெல்லாம் மனுஷாலெல்லாம் கொண்டா இவ்வளவு பெரிய பாவம். குடும்ப பாரம்பரியம். குடும்ப பாரம்பரியம் அந்த வீட்டுல ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ தாத்தாவோ சண்டை போட வந்திருப்பாங்க. அவங்களை அழிச்சதுன்னா அவங்க வீட்டுல ஒரு அப்பா இல்லாத அனாதை பசங்க ஆயிடுவாங்க. தாத்தா வருதுனாக்கா அந்த ஒரு பெரியவர் இறந்து போச்சுன்னா அந்த ஒரு குடும்பத்துல பெரியவா இல்லைன்னா குல நாசமே ஆயிடும் அப்படின்னு போட்டிருக்கு பகவத்கீதால. ஏன்னா நல்லது எடுத்து சொல்றதுக்கு பெரியவா இருந்தாதான் சொல்லுவா. இப்ப கலப்படம் ஆகி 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 பெரியவாள்லாம் இல்லாம நம்ம தனித்தனியா குடும்பம் ஆனோன்னு என்ன ஒரு பாரம்பரியம் இல்லாம நமக்கு தெரியாது. மெனி திங்ஸ் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாம போயிடுது. பெரியவாட்டே நம்ம கேட்டுக்கவும் இல்லை, எழுதியும் வச்சுக்கல, ஒண்ணும் இல்ல.
கூட இருக்கும்போது என்னன்னா அவ சொல்லிட்டே இருப்பா, இது பண்ணு அது பண்ணு சொல்லும்போது, ஓஹோ இப்படி பண்ணுமா ஃபர்ஸ்ட் பிடிக்காது, அந்த மாதிரி கஷ்டமா இருக்கும். அப்புறம் நமக்கு ஒரு வயசாயிட்டு நமக்கு தலையெல்லாம் நரைச்செல்லாம் ஆனப்புறம் நம்ம பசங்களுக்கு சொல்லும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா, காலையில எழுந்துக்கணும், சீக்கிரம் எழுந்துக்கணும், நம்ம இந்த இஸ்கான்ல மங்களாரத்தி எல்லாம் காட்டுறாங்களாம், அதெல்லாம் பார்க்கணும், விளக்கேத்தணும், இது சூரிய வெளிச்சம் வரதுக்கு முன்னாடி விளக்கேத்தணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பெரியவா சொல்லி கொடுத்துதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குடும்ப பாரம்பரியம் போயிடும். ஏன்னா பெரியவாள்ல இறந்து போனா என்ன ஆயிடும், குடும்பத்துல பாரம்பரியம் நாசமாகி விடும். இருமனம், அதனால இது வந்து கன்ஃபியூஸ்ட். சண்டை போடணுமா வேண்டாமா, போடணும்னு தான் வந்திருக்காரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு மனசு வந்து தளர்ந்து போய் என்னால முடியாது, இந்த மாதிரி எல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சரணடைஞ்சது. லாஸ்ட் வந்துட்டோம். போர்க்களத்தில் படைகளை கவனித்தார். இப்ப இது என்ன பார்த்தோம்னா, திருத்தராஷ்டிரவின் விசாரணை 1.1 கொடுத்திருக்க. திருத்தராஷ்டிரா கேட்கிறார், கிம் அகௌரவத்தை, என்ன நடக்கிறது அப்படின்னு. துரியோதனின் பயம் 2-11 வரைக்கும் கொடுத்திருக்கு. என்னது, மகத்தீம் சமும் வியூடா, இது வந்து அந்த வேர்ட்ஸ் போட்டிருக்கு. அது நான் அடுத்த இதுல படிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் சங்கு ஊதுதல், இது ஹிருதயானி வியதாரயத், ஹிருதயம் எல்லாம் நொறுங்கி போய்விட்டது. அர்ஜுனனின் அது வந்து 12-19 வரைக்கும் அது நிறைய கொடுத்தது. அர்ஜுனனின் அவதானிப்பு, அவர் வந்து பாக்குறாரு, படையெல்லாம் பாக்குறாரு 20-27. அதுல இருந்து இம்பார்ட்டன்ட் என்ன போட்டது, காண்டீவம் சம்ஸ்கிருதே அஸ்தாத். அஸ்தாத்னா கையில இருந்து நழுவர் தான். என்னது காண்டீவம்ங்கிற வில்லு வந்து அவர் கையில இருந்து நழுவர். எப்ப நழுவோம், அப்படி தளர்ந்து போய் என்னால முடியலப்பா, ஒரே கன்ஃபியூஷன் டென்ஷன் அப்படின்னா எல்லாம் கையில இருந்து எல்லாம் நழுவி விடறது. அப்புறம் அர்ஜுனன் சண்டை போடாததற்கு காரணம் 28-46 வரைக்கும் அவர் ரீசன் சொல்றாரு. அப்படி இப்படின்னு எல்லா ரீசனும் சொல்றாரு. அப்பிரதிகாரம் அசாஸ்திரம், சாஸ்திரத்துக்கு எதிராக நம்ம சண்டை போடுறோம், எவ்வளவு பாவ செயல், எவ்வளவு இது அப்படின்னு நிறைய அடுக்கின்னு போடுறோம். அப்படியாக இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் முடித்து விட்டோம். நான் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுறேன்.